ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்வதி தேவி பற்றிய 5 சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். முதல் தகவல், பார்வதி தேவி ஆதிபராசக்தி என்றும் இந்த அண்டத்தின் தாய் என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டாவது தகவல், ஹிமவத் மன்னர் அதாவது மலைகளின் ராஜாவிற்கு மகளாக இருந்ததால் அவரது பெயர் பார்வதியானது மலையின் மகள் என்று பொருள்படும். மூன்றாவது தகவல், பார்வதி தேவிக்கு மொத்தம் 2 மகன் 1 மகள் உள்ளனர். உலகத்தை காப்பாற்றுவதற்காக பல அவதாரங்கள் பார்வதி தேவி ஏற்றிருக்கிறார். நான்காவது தகவல், பார்வதி தேவி சிவனின் பாதியாகவும் இருக்கிறார். ஆணும் பெண்ணும் சமம் என உணர்த்தும் வகையில் இந்த அவதாரம் ஏற்றிருக்கிறார். ஐந்தாவது தகவல், பார்வதி தேவிக்கு ஒரு சகோதரரும் இருக்கிறார். மும்மூர்த்திகளில் ஒருவரான விஷ்ணு பகவான் தான் பார்வதியின் சகோதரராக கருதப்படுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.